க்யூட்டான ஃப்ரிட்ஜ் அண்ட் டோர் மேக்னெட் உங்களுக்கும் வேணுமா? இதோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 5 இன்ச்சஸ் இருக்கும். அண்ட் இதில் 3 டைப் இருக்குது. ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா வெறும் அக்ரலிக் பெயிண்ட் மட்டும்தான் பண்ணியிருப்பேன், உங்களோட லொக்கேஷனை கஸ்டமைஸ் பண்ணி. செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர், இதில் அந்த செடி எல்லாம் மட்டும் எம்போஸ்டாக இருக்கும். டெம்பிள் வந்து அக்ரலிக் பெயிண்டில் இருக்கும். தேர்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மவுண்டெயின் மட்டும் எம்போஸ்டாக பண்ணியிருக்கேன். அண்ட் வாகமான், இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கை மட்டும்தான் அக்ரலிக் பெயிண்ட். அண்ட் இந்த மவுண்டெயின் க்ரீனிஷாக இருக்கிறது ஃபுல்லாகவே க்ளே. இதே மாதிரி தான் கொச்சி ஜியூ டவுன் பண்ணியிருக்கேன். பேக்ரவுண்ட் வந்து அக்ரலிக் பெயிண்ட், அந்த லேம்ப் மட்டும் க்ளேயில் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரியான உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட் பிளேஸை கஸ்டமைஸாக பண்ணி நீங்கள் மேக்னெட்டாக வெட்டிக்கணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு டிஎம் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இந்த வீடியோ லைக் பண்ணி ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.